நாளாவே ஒரு கேமிங்காக TWS வாங்கணும்னு சொல்லி நாங்கள் தேடிட்டு இருந்தோம். அப்பதான் நம்ம கண்ணில் பட்டது இந்த போட்டோட Airdops 190. இந்த Airdops 190 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்ல வர TWS தான். அண்ட் இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 1299 தான். ஸோ இந்த ப்ரைஸுக்கு இந்த TWS வந்து ஒரு வர்த்தான கேமிங் TWS தானா அப்படின்றத நம்மளோட ஃபுல் ரிவ்யூவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு TWS-ஐ அன்பாக்சிங் பண்ணி ஃபுல் ரிவ்யூ போட போகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எங்களோட நெக்ஸ்ட் வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நான் உங்கள் பிரியா பாண்டியன், இது உங்கள் டெக்ஸ்ட்ரீம் சேனல். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போட்டோட Airdops 190 வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ண போறதில்ல. இது நம்ம ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணி 2 டேஸா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும்ன்றதுக்காக, ஒரு டெடிகேட்டடான வீடியோ போடணுன்றதுக்காகவே இந்த TWS வந்து நம்ம ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணி 2 டேஸா யூஸ் பண்ணி என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். இருந்தாலுமே இந்த பாக்ஸோட கண்டென்ட்டை என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த TWS பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே உள்ள என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட Airdops 190 TWS கேஸ் இருக்கு. கேஸ்குள்ள தான் நம்மளோட TWS கொடுத்துருக்காங்க. வேற என்ன பாக்ஸ்குள்ள இருந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ்குள்ள வந்து ஆஸ் யூஸ்வல் புக்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா ஏர் டேப்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் சார்ஜிங் கேபிள் இருக்கு. ஸோ அவ்வளோதான் பாக்ஸ் கண்டென்ட். இந்த போட் Airdops 190 TWS கேஸை கையில் எடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியம் ஃபீல் கொடுக்குது. ஏன்னா இந்த பாக்ஸோட குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இது வந்து மெட்டல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஃபைபர் பிளாஸ்டிக் தான். பிளாஸ்டிக்காக இருந்தாலுமே வந்து இதோட குவாலிட்டி சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட டிசைனுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அண்ட் இந்த டிசைனில் வந்து சென்டரில் வந்து டீ மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு அந்த டெஸ்லாவோட டீ சிம்பிள் தான் வந்து ஞாபகம் வருது. பட் பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து ஒரு ராயல் லுக்காக, இம்ப்ரெசிவாக, கேமிங்காகவே இந்த டிசைன் அண்ட் இந்த டீ சிம்பிள்லாம் கொடுத்த மாதிரியே இருக்குது. அண்ட் தென் இந்த டீ சிம்பிள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிரான்ஸ்பரன்சி எதுக்குன்றதை நான் நெக்ஸ்ட் சொல்கிறேன். அண்ட் டாப் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து USB Type-C போர்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து போட்டுன்னு எழுதியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இந்த பில்ட் அண்ட் குவாலிட்டி. இந்த TWS கேஸை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஒரு லைட்டிங் எஃபெக்ட்லாம் கொடுத்து பயங்கரமாக இது கேமிங்கான TWS தாண்டா அப்படின்ற சொல்கிற அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லைட்டிங்ஸ்லாம் எதுக்கு ஏதாவது இண்டிகேட் பண்ணுதான்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படி கிடையாது. ஜஸ்ட் இந்த லைட்டிங்ஸ் வந்து ஒன்லி ஃபார் அட்ராக்ஷனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் வந்து இந்த லைட்டிங்ஸ்லாம் எப்போ இண்டிகேட் ஆகும் இது மாதிரின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த கேஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணோடனே ஒரு 10 செகண்ட்ஸ்க்கு இந்த லைட்ஸ்லாம் வந்து எரியும். அண்ட் தென் வந்து க்ளோஸ் பண்ணோடனையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைட்ஸ்லாம் வந்து இருக்கும். அண்ட் தென் நெக்ஸ்ட் இந்த நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சார்ஜிங் சிம்பிள் மாதிரி இருக்கு. இது எதுக்காகன்னு கேட்டிங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஜஸ்ட் ஒரு லைட்டிங், ஒரு எஃபெக்டை காட்டுறதுக்காக தான் வந்து இந்த சிம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. சார்ஜ் எரியும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டிங்ஸ் வந்து எரியும். ஆனால் வந்து அந்த லைட்டிங் எஃபெக்ட்ல வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணோடனே வந்து கொஞ்சம் வேகமாக எரியுது இல்லையா? அதுவே வந்து சார்ஜ் ஏறும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹார்ட் பீட் துடிச்சா அப்படி இருக்கும். ஜஸ்ட் 1 செகண்ட் விட்டு விட்டு அந்த மாதிரி அழகாக வந்து அந்த லைட்டிங்ஸ் எஃபெக்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த RGB லைட்டிங் எஃபெக்ட் வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு அட்ராக்ஷனுக்காக தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போட் Airdops 190 TWS-ஐ வெளியில் எடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஆரோஸ்லேயுமே வந்து இந்த லைட்டிங் எஃபெக்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த RGB லைட்ஸ்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக தான் இருக்குது இந்த TWS-லையும். அண்ட் எடுக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேக்னெட் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்னெட் கொடுத்துருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து நார்மலாக வந்து TWS வந்து நம்ம உள்ளே வச்சோடனே கீழே விழுமோ அப்படிலாம் நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. இந்த மேக்னெட் கொடுத்துருக்கனால நீங்கள் எப்படி வந்து ஆட்டினாலுமே வந்து இது கீழெல்லாம் விழலை. ஸோ இது வந்து இந்த மேக்னெட் வந்து கொடுத்துருக்கு. ரொம்பவே இந்த கேஸ்க்குள்ளே அப்படியே ஃபிட் ஆகுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த TWS-ஓட அவுட்டர் ஃபீச்சர்ஸ், அதுக்கப்புறம் கண்ட்ரோல் கீஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதோட குவாலிட்டி பற்றி சொல்லுறேன். இதுவுமே வந்து ஒரு ஃபைபர் பிளாஸ்டிக் தான். இந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல் வந்து ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 1299க்கு இந்த பிளாஸ்டிக் வந்து வர்த்தாக தான் இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் இதோட ஃபிட்டிங் பார்த்துடலாம். ஸோ ஃபிட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நார்மலாகவே TWS வாங்க வேண்டான்னு நான் நினச்சதே வந்து இது வந்து கீழே விழுந்துருமோ தொலைஞ்சிருமோ அப்படின்றதுக்காக தான் நான் வந்து TWS-ஐ ப்ரிஃபர் பண்ணுறதே கிடையாது. பட் இருந்தாலுமே ஒரு கேமிங்காக TWS வாங்கணும்னு ரொம்ப நல்லா யோசிச்சு வச்சிருந்தனால இந்த TWS-ஐ நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வாங்கியிருக்கோம். ஸோ இதோட ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ எல்லா விதமான காதோட சைஸுக்குமே வந்து இந்த ஃபிட்டிங் வந்து ரொம்பவே சூட்டபிளாக தான் இருக்குது. நம்ம எப்படி ஷேக் பண்ணாலுமே வந்து இது வந்து கீழே விழலை. அண்ட் ஜாகிங்லாம் போய் ட்ரை பண்ணி பார்த்தோம், அப்போவுமே வந்து இது வந்து கீழே விழலை. இதோட ஃபிட்டிங் வந்து 100 மார்க் தான் இதுக்கு கொடுக்கணும். இந்த TWS-ஓட கண்ட்ரோல் கீஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டச் கண்ட்ரோல் தான்.
ஸோ நீங்கள் வந்து ஏதாவது கால் வருது அதை அட்டன் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா லெஃப்ட் சைட் வந்து ஒன் டேப் பண்ணிங்கன்னா கால் அட்டன் ஆகும், ரைட் சைட் வந்து ஒன் டேப் பண்ணீங்க அப்படின்னா கால் வந்து கட் ஆகும். அதுவே மியூசிக் பிளே ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடு ஒன் டேப் பண்ணீங்கன்னா மியூசிக் வந்து பிளே ஆகும், லெஃப்ட் சைடு ஒன் டேப் பண்ணீங்க அப்படின்னா மியூசிக் ஸ்டாப் ஆகிடும். ஸோ வந்து ரைட் சைடு வந்து டபுள் டேப் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சாங்க்கு மூவ் ஆகும், அதுவே லெஃப்ட் சைடு டபுள் டேப் பண்ணீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் சாங்க்கு மூவ் ஆகும். இதே மாதிரி ரைட் சைடு வந்து லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து அந்த பீஸ்ட் மோட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பீஸ்ட் மோடுன்றது என்னன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமிங் டிடபிள்யூஸோட ஒரு செல்லிங் பாயிண்ட்டே இந்த பீஸ்ட் மோட் தான். ஸோ இது என்னன்றதை நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரியே வந்து லெஃப்ட் சைட் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா வாய்ஸ் அசிஸ்டன்ஸ் ஆன் ஆகும். ஸோ வாய்ஸ் அசிஸ்டன்ஸ் வந்து கூகுள் அசிஸ்டன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஐஃபோனோட சிரி அசிஸ்டன்ஸ் எல்லாமே வந்து இது மூலயமா நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிடபிள்யூஸோட ரெண்டு சைடும் லாங் ப்ரெஸ் பண்ணி, அதாவது 5 செகண்ட்ஸ் வரைக்கும் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா மேனுவலாகவே வந்து இந்த டிடபிள்யூஸை நீங்கள் ஆன் அண்ட் ஆஃப் பண்ண முடியும். இந்த டிடபிள்யூஸோட கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைமாக தான் நீங்கள் வந்து உங்களோட மொபைலோட பேர் பண்ண வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸை ஓப்பன் பண்ணோடனே உங்களோட மொபைலுக்கு வந்து ஈஸியாகவே கனெக்ட் ஆகிடும். அதுவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் வந்து ப்ளூடூத் வெர்ஷன் 5.3 கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய டிவைசஸில் வந்து இந்த டிடபிள்யூஸை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் லேப்டாப் மொபைல் வச்சுருக்கீங்க, மொபைலில் வந்து உங்களோட ப்ளூடூத்தை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் லேப்டாப்பில் வந்து உடனே வந்து ஸ்விட்ச் ஓவர் ஆகிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இதோட கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த டிடபிள்யூஸோட கனெக்டிவிட்டி ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா 10 மீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் மொபைலுக்கு மொபைல் இது மாறுதோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா நாங்கள் 2 விதமான ஸ்மார்ட் ஃபோன்ஸில் கனெக்ட் பண்ணி பார்த்தோம். ஒன்று வந்து ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் ஸ்மார்ட் ஃபோனில் கனெக்ட் பண்ணோம். ஸோ கனெக்ட் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரூம்லேருந்து வெளியில் ஹாலுக்கு நடந்து போனோடனே வந்து அந்த சவுண்ட்லாம் விட்டு விட்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ 10 மீட்டர் ரேஞ்செலாம் வந்து இந்த பட்ஜெட் செக்மெண்ட் ஸ்மார்ட் ஃபோனுக்கு கொடுக்கல. அதுவே நாங்கள் ஐஃபோனில் கனெக்ட் பண்ணப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரூம்லேருந்து ஜஸ்ட் ஹாலுக்கு போனோடனே வந்து அந்த சவுண்ட்லாம் வந்து இஷ்யூஸ்லாம் எதுவுமே கிடையாது, நல்லாவே கிளியராக தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் வந்து சவுண்ட் வந்து ஃபுல்லுமே டிஸ்கனெக்ட் ஆச்சு. ஸோ ஐஃபோனில் வந்து கனெக்டிவிட்டி ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லை. ஸோ 10 மீட்டர் ரேஞ்ச் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கனெக்டிவிட்டியில் தான் இருந்துச்சு. அதுக்கு மேலே போனால் தான் வந்து டிஸ்கனெக்டே ஆச்சு. பட் இதுவே பட்ஜெட் செக்மெண்ட் ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கனெக்டிவிட்டி இஷ்யூஸ் இருக்குது. எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எந்த மொபைலில் வச்சுருக்கீங்க அப்படின்றத பொறுத்து இந்த டிடபிள்யூஸை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த டிடபிள்யூஸோட முக்கியமான விஷயமே வந்து சவுண்ட் குவாலிட்டி தான். ஸோ இந்த டிடபிள்யூஸில் வந்து 10mm டிரைவ் யூஸ் பண்ணியிருக்காங்க வித் 50 ms லோ லேட்டன்சி. ஸோ இந்த டிடபிள்யூஸோட மோஸ்ட் செல்லிங் பாயிண்ட்டே வந்து இந்த 50 ms லோ லேட்டன்சி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே வீடியோ பார்க்குறப்பையும் சரி, ஆடியோ கேட்குறப்பையும் சரி, அந்த ஆடியோவோட சவுண்ட் டிலேலாம் வந்து ரொம்ப இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. உங்களால் ஃபீல் பண்ண முடியும் கண்டிப்பாக. அண்ட் இதில் வந்து ஸ்டீரியோ எஃபெக்ட்ஸும் இருக்குது. ஸ்டீரியோ எஃபெக்ட்ஸும் இருக்கனால என்ன இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ஹை டெஃபினேஷன் வீடியோ அண்ட் ஆடியோ கேட்குறப்ப வந்து அந்த ஸ்டீரியோ எஃபெக்ட்ஸ் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். லெஃப்ட் அண்ட் ரைட் சைட்லலாம் அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தனித்தனியாக அழகாக கிறிஸ்டல் கிளியராக கேட்குது. அண்ட் இந்த டிடபிள்யூஸோட கால் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இதில் இஎன்சின்ற என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன் சப்போர்ட் இருக்கனால கால் குவாலிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. நாங்கள் இன்டோர் அவுட்டோர் ரெண்டுத்துலேயுமே செக் பண்ணி பார்த்தோம். ஸோ நம்ம நார்மலாகவே இந்த டிடபிள்யூஎஸ் யூஸ் பண்ணுறதே வந்து பைக்கில் ரைட் பண்ணும்போது தான் மோஸ்ட்லி வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ நாங்கள் அவுட்டோர்லேயும் செக் பண்ணி பார்த்தோம். கால் குவாலிட்டி வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதோட ஆடியோ அவுட்புட்டையுமே வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறோம். நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் இதோட குவாலிட்டி எப்படி இருந்துச்சுன்றதை. நெக்ஸ்ட் இந்த டிடபிள்யூஸோட பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்துடலாம். ஸோ இந்த டிடபிள்யூஎஸ் கேஸோட பேட்டரி கெப்பாசிட்டி வந்து 400 mAh கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த டிடபிள்யூஸோட பேட்டரி கெப்பாசிட்டி வந்து 40 mAh கொடுத்துருக்காங்க. ரெண்டு டிடபிள்யூஎஸ்லையுமே வந்து தனித்தனியாக 40 mAh கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஃபுல்லாக சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து இந்த கேஸை சார்ஜ் பண்ணுறதுக்கு 1.5 hours ஆகுது. அண்ட் இந்த டிடபிள்யூஎஸை சார்ஜ் பண்ணுறதுக்கு 30 minutes ஆகுது. ஸோ இதை ஃபுல் டைமாக சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா 10 hours வரைக்கும் இந்த டிடபிள்யூஎஸ் வந்து சஸ்டெயின் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணி பார்த்தோம். ஹெவி யூசேஜ்க்கு அப்புறம் வந்து 8 hours வரைக்கும் சஸ்டெயின் ஆச்சு. அதுவே இந்த கேஸை ஃபுல் டைமாக சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா 30 hours வரைக்கும் சஸ்டெயின் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டிடபிள்யூஎஸ்ல IPX4 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, அதாவது வாட்டர் ரெசிஸ்டன்ஸ். லைட்டாக உங்களோட டிடபிள்யூஎஸ்ல லைட்டாக தண்ணி பட்டாலோ இல்லை மழையில் நனைஞ்சாலோ இந்த டிடபிள்யூஎஸ்க்கு ஒன்றும் ஆகாது. இவ்வளோ நேரம் நம்ம பாசிட்டிவான விஷயங்கள்லாம் பார்த்தாச்சு. இந்த டிடபிள்யூஎஸ்ல நெகட்டிவே இல்லையான்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவான விஷயமும் இருக்குது. நம்ம அந்த பீஸ்ட் மோடை பற்றி பேசவே இல்லை. இந்த டிடபிள்யூஎஸோட செல்லிங் பாயிண்டான பீஸ்ட் மோடு தான் நெகட்டிவான விஷயமே.
ஸோ நம்ம இந்த TWS எதுக்காக வாங்கினோம், ஒரு கேமிங்காக தான் வாங்கினோம். நம்ம வந்து BGMI கேம்ஸ்லாம் விளையாடுறதுக்காக தான் இந்த TWS வாங்கினோம். பட் அந்த விஷயங்கள்லாம் தான் இந்த TWSல நெகட்டிவாக இருக்குது. நாங்கள் BGMI கேமுமே வந்து விளையாண்டு பார்த்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 50 ms லோ லேட்டன்சி இருக்கனால அந்த சவுண்ட் டிலே எதுவுமே ஆகலை, ரைட் அண்ட் லெஃப்ட் எல்லாமே கிளியராக கேட்டுச்சு. இருந்தாலுமே என்ன மிஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டீம்மேட்ஸோட பேசுகிற வாய்ஸ் தான் வந்து அதிகமாக கேட்டுச்சே தவிர அந்த ஆப்போனண்ட் வர சவுண்ட்லாம் வந்து அவ்வளோ இதாக கேட்கல, கிறிஸ்டல் கிளியராக கேட்கல. நார்மலாக கேமிங் TWSனாலே வந்து அந்த ஆப்போனண்ட் லைட்டாக மூவ்மெண்ட் கொடுத்தாலோ ஸ்டெப்ஸ் ஏறுறதோ அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்டல் கிளியராக கேட்கும். நம்ம டீம்மேட்ஸ் பேசினாலும் சரி அந்த ஆப்போனண்ட்டோட வர்ற சவுண்ட் வந்து அவ்வளோ கிளியராக கேட்கும். ஸோ அதுக்காக தான் வந்து அந்த கேமிங் TWSே வந்து எல்லாரும் சூஸ் பண்ணுவாங்க. பட் அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த TWSல மிஸ் ஆகுது. நீங்கள் வந்து ஒரு வீடியோ பார்க்கறதுக்காகவோ இல்லை ஆடியோ கேட்கறதுக்காகவோ ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு TWS வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த TWS வந்து ஓகே. பட் கேமிங்காக தான் இந்த TWSஐ வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த TWS வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட் இந்த TWSோட மேஜர் நெகட்டிவான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த TWSோட கண்ட்ரோல் கீஸ் பார்க்கும்போது இதோட வால்யூம் பற்றி பேசவே இல்லை. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் வந்து வால்யூம் கண்ட்ரோல் கீஸே கிடையாது. நம்ம வந்து வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணோனாலும் டிக்ரீஸ் பண்ணோனாலும் நம்மளோட மொபைலில் தான் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம நார்மலாக TWS எதுக்கு வாங்குறோம், நம்மளோட மொபைல் ஒரு இடத்துல இருக்கும், நம்ம TWSஐ மாட்டிட்டு வேற வேலை பார்க்குறதுக்காக தான் மாட்டோம். அப்போ வந்து வால்யூம் கண்ட்ரோலே நம்மளால பண்ண முடியல அப்படின்னா இந்த TWS எதுக்கு, வேஸ்ட் தானே. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த போட்டோட ஏர்டாப்ஸ் 190யோட கால் குவாலிட்டி ஆகட்டும், சவுண்ட் குவாலிட்டி, கனெக்டிவிட்டி, பேட்டரி எல்லாமே சூப்பராக கொடுத்த இவங்க அவங்களோட முக்கியமான அந்த பீஸ்ட் மோட் தான் சொதப்பிட்டாங்க. ஸோ கேமிங்காக இந்த TWS வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். பட் ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு நல்ல குவாலிட்டியான TWS வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த போட்டோட ஏர்டாப்ஸ் 190 வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபைனலி வந்து நம்மளோட வீடியோக்கு எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த TWSோட அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் ரிவ்யூ வந்து ஒரு டெடிகேட்டடான வீடியோவாக கொடுத்துருக்கேன்னு சொல்லி நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல நியூ டெக் அப்டேட்ஸ் பற்றி தகவல்கள் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ல செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன்ல வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.